ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லாஸ்ட் வீக் நாங்கள் பொள்ளாச்சி ட்ரிப் போயிருந்தோம். அதை பற்றி பார்க்கலாம். நாங்கள் அவினாஷி டு பொள்ளாச்சி வழியாக போயிருந்தோம். அப்போ இடையில பார்த்திங்கன்னா நிறைய விண்டுமில் தான் பயங்கரமாக இருந்தது. விண்டுமில் எப்போவுமே காற்று இருக்க ஏரியாவில் தான் மெயினாக வைப்பாங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 30 to 50 மீட்டர் ஹைட்டாக இருக்கும் போல். அதோடய விங்ஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருந்தது. இது அப்போ தான் காற்று நல்லா அடிக்கையில் நம்மளுக்கு அதை ஸ்பின் பண்ணி எலக்ட்ரிசிட்டி நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். ப்ரொடியூஸ் பண்ணதை டேரெக்டாக எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இது பொள்ளாச்சி என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரு ஆனோமே பார்த்திங்கன்னா ஒரு கூலிங்கான கிளைமேட். ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இங்கே. இது ஃபுல்லாக போகன்வில்லா ரோட் சைடு ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே அழகாக இருந்தது. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் போகன்வில்லா கலர் கலராக வச்சுருந்தாங்க. காகிதப்பூ, இது லேண்டனா. இது கலரே டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு, ஆரஞ்சு கலரில். அதனால் நின்று நான் கொஞ்சம் பொறிச்சிக்கிட்டது. அடுத்தது இது பாருங்கள், ரொம்பவுமே நேச்சர் அழகு அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டே இருக்குது. ரோட் சைடு ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் ரோடு போயிருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 கிலோமீட்டரு இந்த மாதிரியே தான் இருந்துச்சு. இது மாசாணியம்மன் கோயில் போகிற வழி. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்பவுமே ரசித்து தான் போனோம். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த பார்க்குற சீனரிக்கும் செமையாக இருந்தது, மேட்ச் ஆச்சு. ஃபுல்லாகவே புளிய மரம் தான். இந்த சீனரி பார்க்குறக்கு வேண்டியவே என் ஹஸ்பண்டை மெதுவாக போக சொல்லி பார்த்தோம். நாங்கள் ஆக்சுவலாக ட்ரிப் மாதிரி போகல. எங்கள் சிஸ்டருக்கு மேரேஜ் அங்கே பொள்ளாச்சியில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பொள்ளாச்சியிலலாம் ரோட்லேயே நல்லா மாட்டு வண்டியை ஓடுறது பார்த்தோம். நிறையா மாட்டு வண்டி, இந்த மாதிரி ரேக்லா ரைஸ் வண்டி அப்படிம்பாங்க. ரேக்லா ரைஸ் நிறைய இங்கே நடக்கும் போல். பாருங்கள், முன்னாடி ரோட்டு முன்னாடியும் போகுது. இது நாங்கள் மாசாணியம்மன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இது மாசாணியம்மன் கோயில். நாங்கள் போய் தரிசனம் நல்லா பண்ணிட்டு வந்துட்டோம் வெளியே. அடுத்தது நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நெல் மாதிரி போட்டிருந்தாங்க. பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. அது வரையில் கிளம்பிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கிளம்பியில் மழை பிடிச்சிருச்சு பயங்கரமாக. ஃபஸ்ட்டே அந்த ஏரியா கூலிங்காக இருந்தது. மழைக்கும் அப்படியே கிளைமேட்டு செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஏரியா கிட்டே வந்ததுக்கப்புறம் மழையே இல்லை சுத்தமாக. அங்கே நிறுத்தி இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏகமாக இந்த பூவே தான் எங்கே பார்த்தாலும் இருந்துச்சு. இது நர்சரியில். நம்ம எப்போவுமே எங்கேயாச்சும் வெளியேன்னு போனால் நர்சரி போகாமல் வீட்டுக்கு வர மாட்டோம். ஸோ நர்சரியில் இந்த செடி தான் நான் இந்த தடவை வாங்கினேன். வாங்கிட்டு வரையில் பார்த்திங்கன்னா விண்டுமில் நல்லா சுற்றிட்டு இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் காற்று இருந்தது போல். நம்ம மார்னிங் போயில் காற்று இல்லையா, அப்போ விண்டுமில் அப்படியே ஸ்டக் நாய் நின்றுச்சு. இப்போ கொஞ்சம் சுற்றிட்டுருக்கு. இது எங்கள் காரில் இருக்க லாஃபிங் புக் தான். சோலார் எனர்ஜி மூலிமா அது என்னோருமே தலையை அசைச்சிட்டு கையை ஆட்டிகிட்டே இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும், க்யூட்டாக. இது வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நான் வாங்கின செடி அண்டு பாட் அதுக்கு வேண்டிய வாங்கினேன். இது கல்வாழை, மினியேச்சர் கல்வாழை மாதிரி இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். ஸோ தேங்க்யூ.